Let's buy ankle socks at Jockey store. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். என் தலைவர் சிங்க வந்துட்டாடா. இவனை மட்டும் கார்கில் கொண்டி அனுப்புனா போகும்டா. பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார் உடையப்பார் தலையப்பார். என்ன இது டூ கலர்ஸ் இருக்கு, எது வேணும்? வந்து இப்ப நான் என்ன உன சொல்றது? இது நேவி ஓகேங்களா? எஸ். பில் பண்ணிடலாம். ஓ ஆஹா. ஏய் சுத்தலே வந்துகிட்டு பெரிய இடம் ரீசெண்டா நடந்துக்கா. வணக்கண்ணே. எக்ஸ்கியூஸ் மீ. பில் இதுல வைக்கிறேன். ஓகே. ப்ளஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் ஆகலையா? ஓகே ஓகே தேங்க் யூ. இந்த ஊரை தான் அப்படி அநியாய வெயில்.